ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கலை உலகத்தில் சிக்கன் கிரேவியும் எங்கள் அம்மா வந்திருக்காங்க. அதனால் சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம். இந்த பிராய்லர் சிக்கன் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு மிளகாத்தூள், கொஞ்சம் காஷ்மீர் மிளகாத்தூள், கரம் மசாலா, அப்புறம் வெங்காயம் எல்லாம் சேர்த்து கிளறி வச்சு அதுக்கப்புறமா கிரேவி பண்ணால் அந்த ஒயிட்டாக இருக்குது பார்த்திங்களா, அது கொஞ்சம் நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சின்ன வெங்காயம் எல்லாமே போட்டிருக்கேன், அதில் போட்டு எல்லாம் கிளறி வச்சுருக்கேன். நான் கிரேவி பண்ணி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது வந்து 1.5 கிலோ சிக்கனு, இஞ்சி பூண்டு விழுது, இதில் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி. அப்புறம் இங்கே வேறு வச்சுருக்கேன் பாருங்க, வெங்காயம் எல்லாம் தாளித்து காமிக்கிறேன், வணக்கிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. சூடான சுவையான குழம்பு ரெடி, சிக்கன் குழம்பு ரெடி. பாருங்கள், நான் கிரேவி ரெடி பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி எல்லாம் அந்த மசாலா எல்லாம் கலந்து கொடுத்து இது பண்ணும் பாருங்கள். அந்த கறி வெள்ளையெல்லாம் இல்லை, எப்படி இருக்குது பாருங்கள். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். சூடான சுவையான சிக்கன் ரெடிங்க. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.